ஹலோ buddies வணக்கம் அண்ட் வெல்கம் டு கதைக்கும் கதைகள். நம்ம இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சஸ்பென்ஸ், த்ரில்லர், மிஸ்டீரியஸ், ரொமான்டிக் அப்படின்னு எல்லா ஜானரும் கலந்த ஒரு சூப்பரான டாப் ரேட்டடான ஒரு கொரியன் ட்ராமாவோட சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். சிகாகோ டைப்ரைட்டர் அப்படிங்கிற கொரியன் ட்ராமாவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் ஒரு பிச்சைக்காரன் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே உட்காந்துட்டு ஏதோ எழுதிட்டு இருக்க மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் அங்கே நிறைய போலீஸ் வண்டிலாம் வந்துட்டு போலீஸ்லாம் இறங்கி வந்து ஏதோ செக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அப்போ இவர்கிட்டயும் வந்து எங்கே மூஞ்ச காட்டு, யார் நீ அப்படின்லாம் செக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பிச்சைக்காரன் ஏதோ எழுதிட்டு இருந்தால அதை மறைச்சு வச்சுட்டு இல்லை மூஞ்ச காட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ்காரங்கிட்ட வந்து செய்களே காட்டிக்கிட்டு இருக்கான். உடனே இந்த போலீஸ்காரன் என்னத்தை ஒழிச்சு வச்ச எடு எடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரன் அவனை நோண்டி நோண்டி கேட்கவே எல்லா போலீஸ்காரங்களும் அங்கே வந்துடுறாங்க. பட் அந்த பிச்சைக்காரன் எல்லாரும் அடிச்சுட்டு அங்கேருந்து வந்துடுறான். அவனுக்கு நடக்க முடியாத மாதிரி நடந்து வரான். ஆனால் 2 ஸ்டெப் எடுத்து வச்சவனே அவன் கால்லாம் சரியாயிட்டு நார்மலாக நடக்கிற மாதிரி நடந்து போகிறான். அப்புறம் தான் காட்டுறாங்க நம்மளோட சீரீஸோட ஹீரோவே அவர் தான். அவர் ஒரு சூப்பரான ரைட்டர். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எழுதுறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தில் என்ன எழுதுறமோ அதோட ரியல் ஃபீலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ரைட்டர். ஸோ அப்போ தான் நம்மளால் ஒழுங்காக எழுத முடியும், நல்ல ஒரு படைப்பையும் கொடுக்க முடியுன்றதுனால எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், நம்ம எழுதுறதுல பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ரைட்டர். நம்ம ஹீரோவை பற்றி சொல்லணும்னா ஒரு பெரிய வீட்டில் அவர் மட்டும் தனியாக இருக்கார். அவருக்குன்னு இருக்கிறது ஒரு பிஏ, ஒரு மேனேஜர் மட்டும்தான். ஸோ அந்த பிஏ வந்து அவரோட ஷெட்யூல்டு, அவருக்கான தேவையான திங்ஸ், ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ரெடி பண்ணி தருவாங்க. மேனேஜர் வந்து இவர் என்னென்ன ரைட் பண்ணுறாரோ அதை கொண்டு போய் பப்ளிஷ் பண்ணுறது. பிஏ வந்து மேனேஜருக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சென்ட் பண்ணிடணும், அந்த ரைட்டிங்ஸ் எல்லாம். ஸோ மேனேஜர் அதை பப்ளிஷ் பண்ணுற ஒர்க், அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வாங்குற ஒர்க், அதுக்கு ஸ்பான்சர்ஸ் வாங்குற ஒர்க் அப்படின்றத மட்டும்தான் பார்த்துப்பாரு. ஸோ நம்ம ஹீரோக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும், எல்லாமே கரெக்ட் டைமில் நடந்துடணும், எது சொன்னாலும் எக்ஸாக்ட் டைமில் அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு இது. அதே மாதிரி அவரோட ஹாபி, அவரோட ஜாபு எல்லாமே அந்த ரைட்டிங் தான். எப்பயுமே எழுதிக்கிட்டே இருப்பார். அந்த எழுதுறது முடிச்சு கொஞ்சம் ஃப்ரீ ஆனார்னா அப்போ சாப்பிடுவார். அந்த சாப்பிட்றதுக்கு கூட ஒரு டைம் வச்சு தான் சாப்பிடுவார். கரெக்டாக 5 நிமிஷம் தான், அதுக்குள்ளே நான் என்னோட ஃபுட்டை நான் முடிச்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிற பர்சன். ஸோ இப்படி போயிட்டு இருக்க டைமில் தான் அவர் ஒரு புக் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதோட அஃபிஷியல் ரிலீஸ்க்காக அவர் 7 அமெரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சொல்கிறாரு. ஸோ அவரும் போகலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அதில் ஒரு கண்ட்ரி தான் சிகாகோ. ஸோ அந்த சிகாகோவில் ஒரு காஃபி ஷாப்பை சூஸ் பண்ணி அந்த காஃபி ஷாப்பில் உட்காந்து அவரோட புக்கை வந்து அவங்களோட ஃபேன்ஸே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அவரோட ஆட்டோகிராஃபை போட்டு ஃபேன்ஸ்க்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக சேல்ஸ் அண்ட் ரிலீஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காஃபி ஷாப் ஓனர் வந்து ஆன்டிக்கான பொருள் எல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டான பர்சன் போல இருக்குது. ஸோ அவரோட காஃபி ஷாப் ஃபுல்லாகவே நிறைய டிஃப்ரெண்ட் ஓல்ட் ஃபேஷன் நிறைய திங்ஸ் வந்து அப்படியே கவர் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ நம்ம ஹீரோவும் சேல்ஸ்லாம் முடிச்சுட்டு எல்லா பப்ளிஷ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்காந்துட்டு அவரோட புக்கை வேறு ஏதோ புக் படிச்சுட்டு இருக்கும்போது ஏதோ சத்தம் கேட்குது. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போய் பார்த்தா அங்கே ரொம்ப சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு ஓல்ட் மாடல் டைப்ரைட்டரை பார்க்குறாரு. அதை பார்த்தவொடனே அவருக்கு ஏதோ ஃபீல் ஆகுது. ஸோ போயிட்டு அந்த டைப்ரைட்டரை தொடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டச் பண்ண போகிறாரு. டச் பண்ண உடனே அவருக்கு ஏதோ ஒரு இல்யூஷன் மாதிரி கிரியேட் ஆகுது. அந்த இல்யூஷனில் யாரோ ஒரு 2 பேர் பேசிக்கிறாங்க. ஓல்ட் டேஸை வந்து ஷோ பண்ணுற மாதிரி ஒரு பாஸ்ட்டாக காட்டுற மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பேசிட்டு இருக்க மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, உன்னோட டைப்ரைட்டிங் சத்தம் வந்து கன் ஷூட் சவுண்ட் மாதிரி கேட்குது. ஸோ ஒரு கன் ஷூட் வந்து எந்த ஃபியூச்சரையும் சேஞ்ச் பண்ணாது, பட் ரைட்டிங் வந்து கண்டிப்பாக ஒரு ஃபியூச்சரை சேஞ்ச் பண்ணும். உன்னோட ரைட்டிங்கில் ஒரு ட்ரூத்ஃபுல்னஸ் இருந்துச்சுன்னா, அது ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துச்சுன்னா அதை நிறைய பேர் படிப்பாங்க, அது மூலமாக நிறைய பேருக்கு தெரியும். ஸோ எழுதுறப்போ உண்மையாக எழுது, அதை கரெக்டாக எழுது, மிஸ் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட சொல்கிற மாதிரி அவனுக்கு இல்யூஷன் தோணுது. இப்படி அவனுக்கு இல்யூஷன் போயிட்டே இருக்கிறப்ப கரெக்டாக காஃபி ஷாப் ஓனர் வந்து பேசினவனே அவனுக்கு அந்த இல்யூஷன் ட்ராப் ஆகிடுது. அப்போ நம்ம ஹீரோ அந்த காஃபி ஷாப் ஓனர்கிட்ட இந்த டைப்ரைட்டர் அப்படின்றாரு. ஆமாம், 1930s யூஸ் பண்ண ஓல்ட் டைப்ரைட்டர் அது அப்படின்னு காஃபி ஷாப் ஓனர் சொல்கிறாரு. சொல்லிட்டு நான் உங்களோட பெரிய ஃபேன், கண்டிப்பாக எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோகிராஃப் மட்டும் வாங்குறாரு. அப்போ நம்ம ஹீரோ வந்து அதை எனக்கு தர முடியுமா, சேல்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கலெக்ட் பண்ணது, ரேரான பீஸ், என்னால் தர முடியாது, சாரி அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோவும் சரி ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாரு. அன்னைக்கு நைட்டே அந்த காஃபி ஷாப் ஓனர் வந்து அந்த ஷாப்க்கு மேலேயே வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காரு போல இருக்கு. ஸோ ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. சடனாக பார்த்தா ஏதோ சவுண்ட் கேட்குது. என்னடா சவுண்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து பார்த்தா டைப்ரைட்டரில் தானாக டைப் ஆகுது. அவருக்கு என்னன்னே தெரியாமல் ஒரு நிமிஷம் தலை சுற்றி கீழே மயக்கம் போட்டே விழுந்துடுறாரு. காலையில் எந்திரிச்சு பார்த்தா தான் தெரியுது அந்த டைப்ரைட்டரில் டைப் ஆன வார்த்தை என்னடான்னு பார்த்தா, என்னை ஹீரோ கிட்ட கொண்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் டைப்பே இருக்குது. இதை பார்த்தோன்னே அவருக்கு இல்லை, அதை எப்படியாச்சும் சேர்த்துணும்னு சொல்லிட்டு பேக் பண்ணி அனுப்பலான்னு முடிவு பண்ணிடுறாரு. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம ஹீரோயினோட இன்ட்ரோ. இவங்க தான் நம்ம சீரீஸோட ஹீரோயின். இவங்க நம்ம ரைட்டர் ஹீரோவோட பெரிய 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 ஃபேனு.
ஸோ அவர் என்ன நாவல் ரைட் பண்ணாலும் என்ன சீரீஸ் ரைட் பண்ணாலும் அவ்வளோ பைத்தியமாக அதை பார்ப்பாங்க. அவரோட ஒரு ஒரு வார்த்தையும் ரசித்து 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 கேட்பாங்க, படிப்பாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு புக் ரிலீஸ் பண்ணாலுமே நம்ம ஹீரோயின் அத்தனை புக்ஸ் வாங்கி வச்சுப்பாங்க. ஒரே நாவல் ஒரே சீரீஸை கூட அவங்க வீட்டில் அத்தனை காப்பீஸ் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பைத்தியம் அவர் மேலே. நம்ம ஹீரோயினோட ஜாப் என்னடான்னு பார்த்தா என்ன வேலை வேணாலும் செய்வாங்க. ஸோ சடனாக ஒரு போஸ்ட் டெலிவர் பண்ணணுன்னாலும் பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒருத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணணுன்னாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க, பார்ட் டைமாக ஒர்க் பண்ணணுன்னாலும் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ எதுக்குனாலும் கால் பண்ணலாம், டூ எனிதிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன வேலை செய்கிறாங்களோ அதுக்கான அமௌண்ட்டை மட்டும் வாங்கிப்பாங்க. இப்போ நம்மளோட ஹீரோயினுக்கு வந்து ஒரு போஸ்ட் வந்திருக்கு. என்ன போஸ்ட்னு பார்த்தா, அந்த சிக்காகோலேருந்து இங்கே கொரியன் ஏர்போர்ட்டுக்கு அவங்க ஒரு பார்சல் வந்திருக்கும். அது யாருக்கு டெலிவரின்னு பார்த்தா கரெக்டாக நம்ம ஹீரோ சருக்கு தான் டெலிவரி. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷம், நம்ம ஹீரோக்கு வந்து டெலிவரி பண்ண போகிறோம், நம்ம அவரோட பெரிய ஃபேன், அவரை மீட் பண்ணுறதுக்கு செம்ம சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சல் எடுத்துகிட்டு அவர் வீட்டுக்கு கிளம்புறாங்க. பார்சல்லாம் எடுத்துக்கிட்டு ஹீரோட வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு பார்த்தா அந்த வீடே செம்ம செக்யூர்டாக இருக்குது. அவ்வளோ ஈஸியாக யாரும் உள்ளே போயிட முடியாது. ஸோ வெளியில் வந்து அவரோட பெர்மிஷன் கொடுத்தா தான் அந்த டோரே ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி செட்டப்லாம் இருக்குது. ஸோ நம்ம ஹீரோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற கேமராவில் வந்து இவங்க ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு சொல்லணும். அவங்க ஏன் வந்திருக்காங்க, யார் அப்படின்னு செக் பண்ணதுக்கப்புறம் தான் ஹீரோ வந்து பெர்மிஷன் தருவார். தந்ததுக்கப்புறம் தான் அந்த வீட்டோட டோரே ஓப்பன் ஆகும். அப்படி தான் அவர் டிசைனே பண்ணியிருப்பார் அவரோட வீட்டை. ஸோ நம்ம ஹீரோயினும் அங்கே போய் நின்றுட்டு, சரி ஃபர்ஸ்ட் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம அழகாக இருக்கமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மிரரில் அவங்க ஃபேஸ் எல்லாம் பார்த்துட்டு லிப் பாம்லாம் போட்டுட்டு முடியெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டு ஹீரோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நர்வஸாக போயிட்டு அந்த கேமரா முன்னாடி நின்றுட்டு இங்கேருந்து இருக்கும்னு சொல்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் பட்டன் மாதிரி ஒன்று அழுத்தணும். ஸோ அதை அழுத்திட்டு வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ வந்து கரெக்டாக கேட்டோடனே அவங்க பதட்டத்தில் வந்து பார்சல் வந்திருக்கு அப்படின்னு மட்டும் கத்திடுறாங்க. நம்ம ஹீரோவும் பார்சலா, சரி அப்படியே அங்கேயே வச்சுட்டு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கட் பண்ணி விட்டு போயிடுறாரு. நம்ம ஹீரோயினுக்கா மனசே உடஞ்சிருது. வாசல் வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச ரைட்டரை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வாசல்லே சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் கரெக்டாக ஹீரோயின் சோகமாக உட்காந்துட்டு இருக்க டைமில் ஒரு நல்ல புசு புசான ஃபுல்லாக முடி வச்சுட்டு ஒரு டாக் வருது. அந்த டாக் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து பாசமாக அப்படியே நிற்கிது. ஹீரோயினும் யாரா இது அப்படின்னு சொல்லி முடிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு டாக். அதை பார்த்தோன்னே அப்படியே அழகா செல்லமே அப்படி சொல்லிட்டு கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த டாக் வந்து நின்ற கொஞ்ச நேரத்துல டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுது. இந்த டாகும் அது பாட்டு தான் வீடு மாதிரி நினச்சிட்டு உள்ளே போயிட்டு திரும்பி பார்க்குது ஹீரோயினை. நீயும் வா அப்படின்னு சொல்கிற மாதிரியே பார்க்குது. நம்ம ஹீரோயினுக்கா ஒரே சந்தோஷம். அந்த டாகை ஃபாலோ பண்ணிட்டு இவங்க பார்சலையும் எடுத்துகிட்டு உள்ளே போயிடுறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ஹீரோவோட வீட்டு கதவை தட்டிட்டு பார்சலோட நின்றுட்டு இருக்காங்க. ஹீரோவும் யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு எட்டி பார்க்குறாரு. பார்த்தா நம்ம ஹீரோயின். உன்னை நான் அங்கேயே தானே பார்சலை வச்சுட்டு போக சொன்னேன், எதுக்கு இங்கே வந்து கதவு தட்டுற, அப்புறம் எப்படி நீ உள்ளே வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்துட்டே இருக்காரு. இல்லை உங்கள் டாக் தான் வந்துச்சு, நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. டாகா, நானா வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல அந்த டாக் திரும்பவும் நம்ம ஹீரோட வீட்டுக்குள்ளே போயிடுது. ஹீரோவும் ஹீரோயினை பார்த்து இப்போ ஏதோ உள்ளே போச்சு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஹீரோயின் ஆமாம்மா உள்ளே போச்சு, உங்கள் டாக் தான் உள்ளே போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோக்கா, ஐயோ தெய்வமே, நான் டாகே வளர்க்கல, ஏன் டாக் கிடையாது, தயவு செஞ்சு அதை பிடிச்சி வெளியில் அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயின் உடனே சந்தோஷமாக வந்து அவளோட கார்டை கொடுத்துட்டு, பிஸ்னஸ் கார்டை கொடுத்துட்டு, டூ எனிதிங், நீங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணலாம், நான் என்ன ஒர்க் வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு. ஹீரோ டென்ஷன் ஆகிட்டு, எம்மா ஃபஸ்ட்டு இந்த டாகை வெளியில் அனுப்பு, எனக்கு டாக்னாலே அலர்ஜி அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதுக்குள்ளே உள்ளே போன டாக் செம்ம அட்டகாசம் பண்ணிக்கிட்டு வீடு ஃபுல்லாக அழுக்காக்கிக்கிட்டு சுற்றி முற்றி அவரோட ரைட்டிங் ரூம்க்கே போயிடுச்சு. அங்கே இருக்கிற ரைட்டிங் ரூமில் வந்து இவர் எல்லாத்தையும் ஒரு பென்ட்ரைவில் சேவ் பண்ணி வச்சுருக்காரு. போன் மாதிரி இருக்க ஒரு பென்ட்ரைவ் பக்கத்தில் உட்காந்துட்ருக்கு. அதை உட்காந்துட்டு அந்த பென்ட்ரைவை வந்து போனுன்னு நினச்சி லிக் பண்ணிக்கிட்டே இருக்குது. கரெக்டாக இப்போ ஹீரோ வந்து அது என்னோட பல வருஷம் உழைப்பு, தயவு செஞ்சு அதை எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாரு. ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை கத்துனா அது டென்ஷன் ஆகும், அது இங்கே வரணும்னா நம்ம பாசமாக பேசினாதான் அந்த பென்ட்ரைவ் விட்டுட்டு இங்கே வரும், அதனால பாசமாக பேசுன்னு சொல்கிறாங்க. இவனும் பாசமாக பேசலாம் ட்ரை பண்ணும் போதெல்லாம் அந்த நாய் வந்து அந்த போனை லிக் பண்ணுற மாதிரியே இருக்குது. அவன் பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டு கத்திக்கிட்டே இருக்கான். இவன் கத்தினவனே அந்த நாய் பயந்துட்டு அந்த போன் மாதிரி இருக்கிற பென்ட்ரைவ் வந்து முழுங்கிடுது. அந்த பென்ட்ரைவை முழுங்கிட்டு அந்த டாக் வேற அங்கேயே சுற்றிட்டு அங்கேருந்து வெளியில் ஓடிடுது. ஹீரோ வந்து ஹீரோயினை செம்மையாக பிடிச்சி கத்திட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், ஒழுங்கா அந்த பென்ட்ரைவை எனக்கு எடுத்து கொடுத்துரு, இல்லைன்னா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. நம்ம டாக் வீட்டை விட்டே ஓடினதுனால இவங்களும் அந்த டாகை துரத்திக்கிட்டே பின்னாலேயே ஓடுறாங்க. ஸோ ஒரு இடத்துல கரெக்டாக அந்த டாக் நிற்கிது. உடனே ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க, இப்போ பாரு, நான் சொல்கிறத நீ கேட்டால் மட்டும்தான் அந்த டாக் வரும், இல்லைனா உன் பென்ட்ரைவ் அவ்வளோதான், அதை பாசமாக கூப்பிடு, கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பாசமாக கையை நீட்டி வா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. நம்ம டாகும் அழகாக ஓடி வந்து ஹீரோயின் மேலேயே குதிச்சு ஹீரோயின் கிட்ட வந்துடுது. உடனே நம்ம ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அந்த டாகை வந்து ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதும் நம்ம ஹீரோ தடா அவர் புடால் கத்தி அந்த டாகோட வயிற்றை கட் பண்ணி என்னோட பென்ட்ரைவ் எடுத்து வெளியில் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. எதுக்கு டாகை வந்து கட் பண்ண சொல்கிறீங்க, அவங்க வேற மாதிரி மெடிசின்ஸ் கொடுத்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற டாக்டரும் நம்ம ஹீரோயினும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்குது. ஸோ நல்லா ஜோவியலாக பேசிக்கிறாங்க.
பேசிட்டு ஏதோ பண்ணிட்டு வந்து அந்த பென்ட்ரைவ் எடுத்துட்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுக்குறா. அவ எடுத்துட்டியா சூப்பர்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ கையில வாங்க போறாரு. உடனே ஹீரோயின் வந்து ஆப்ரேஷன் பண்ணாமலே எடுத்துட்டோம் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கையை நீட்டுறாங்க. உடனே ஹீரோ வந்து ஐயோ நான் அதை தொடக்கூட மாட்டேன், தயவு செஞ்சு அதோட கண்டென்ட்டை மட்டும் என்னோட வேற சிஸ்டம்ல ஏற்றி கொடுத்துரு, நீ தான் என்ன வேலை வேணா செய்வல்ல, எனக்கு இந்த ஒர்க் பண்ணி கூட நான் உனக்கு பே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த பென்ட்ரைவ்ல இருக்கிறது எல்லாத்தையுமே அவரோட வேற சிஸ்டம்ல காப்பி எடுத்து தர சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோயினும் அந்த பென்ட்ரைவ்ல இருக்கிறதெல்லாம் அவங்களோட சிஸ்டம்ல காப்பி பண்ணிட்டே இருக்கிறப்ப கரெக்டா ஹீரோ வந்து காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. ஸோ அதை ஹீரோயினை எடுத்துட்டு நான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருக்கேன், உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஹீரோ வந்து ஹீரோயினை பார்த்து சிரிச்சுட்டு இதே எத்தனை பேர் தான் சொல்வீங்க, ஃபேமஸாக இருந்துட்டா போதுமே, எல்லாரும் இதே சொல்லிட்டு வந்துடுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நிஜமாவே நம்ம மீட் பண்ணியிருக்கோம், உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறாங்க. நீ வேற ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணு, எல்லாரும் ட்ரை பண்ணுற மாதிரிலாம் ட்ரை பண்ணாத, இதெல்லாம் ஆல்ரெடி நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. நீ தான் உன் வேலையை செஞ்சுட்டல, சரி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சொல்லிடுறாரு. ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வெளியில வந்து பார்த்தா அவங்க வச்சுட்டு போன அந்த பார்சல் அப்படியே வாசல்லையே இருக்கு. ஹீரோயின் வந்து இந்த பார்சல் கொடுக்கறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட எடுத்து கொடுக்குறாங்க. நீ எதுவும் கொடுக்க வேணாம், அங்கேயே வெய் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றாரு. இல்ல உங்களுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ பாக்குறாரு, பார்த்தா அது சிக்காகோல இருந்து வந்திருக்கு அப்படின்னு மட்டும் மென்ஷன் ஆயிருக்கு. உடனே அவருக்கு ஞாபகம் வந்துடுது, ஓகே ஒருவேளை அந்த டைப்ரைட்டரா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அனுப்பி விட்டுட்டு அவர் அந்த பார்சல் எடுத்துட்டு உள்ள போயிடுறாரு. நம்ம ஹீரோயினும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு வராங்க. அவங்க வீடுனா அவங்க வீடு கிடையாது, அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டோட வீட்டுல இருப்பாங்க. ஸோ அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டுக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க வந்து நம்ம ஹீரோயினோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ இவங்க 3 பேரும் தான் ஒரு வீட்டில் இருக்காங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு அகைன் நம்ம ஹீரோ உட்காந்து அவரோட நாவல் அவரோட சீரீஸ்க்காக உட்காந்து டைப் பண்ணிகிட்டே இருக்காரு. அகைன் அந்த காஃபி ஷாப்பில் வந்த மாதிரியே ஏதோ இல்யூஷன் அவருக்கு தோணுது. என்னடான்னு பார்த்தா அந்த இல்யூஷனில் வந்து அதே பாய் அண்ட் கேர்ள் 2 பேர் இருக்காங்க. அந்த பாய் வந்து ஏதோ டைப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த கேர்ள் வந்து ஏதோ டிஸ்மேண்டில் ஆன கன்னை வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிடுறாங்க. அதுவும் ஜஸ்ட் 20 செகண்ட்ஸில் ரெடி பண்ணிட்டு யாரோ ஒருத்தவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த தேர்ட் பர்சன் யாருன்னு நம்மளுக்கு ஷோ பண்ணவே இல்லை, அவரோட மூஞ்ச காட்டவே இல்லை. அவர் வந்து வா சூப்பரா ரெடி பண்ணிருக்கே கண்ணு, இவ்வளோ பர்ஃபெக்டா ரெடி பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. இதெல்லாம் வந்து அந்த டைப் பண்ணிட்டு இருந்தாருல அந்த பாய் வந்து பார்த்துட்டே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஷோ பண்றாங்க. அப்படியே இந்த இல்யூஷன் கலைஞ்சு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாரு. மார்னிங் ஆயிடுது. கரெக்டா அவர் மேனேஜர் கிட்ட இருந்து கால் வருது. மேனேஜர் சொல்றாரு, ஓகே நம்மளோட பழைய புக் வந்து செம்மையாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நீ புது புக் எழுதணும். அந்த புக் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கணும்னா நல்லா த்ரில்லர் ஜானர் பேஸ் பண்ணி செம்மையாக ஒரு புக் எழுதணும், நீ சீக்கிரமாக ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சொல்கிறாரு. உடனே நம்ம ஹீரோ வந்து அந்த டைப்ரைட்டரை பார்க்குறாரு. பார்த்தோன்னே நான் ஆல்ரெடி வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டேன், டைட்டில் கூட வச்சுட்டேன், சிக்காகோ டைப்ரைட்டர் அதான் அந்த புக்கோட நேம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம மேனேஜருக்கு ஒரே சந்தோஷம், நம்மளுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே அந்த ஃபோனை கட் பண்ணிடுறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தா நம்ம ஹீரோயின் அந்த டாகை வந்து ஹீரோ எடுத்துகிட்டு போயிட்டாரா இல்லையா, அந்த டாக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெட்டனரி ஹாஸ்பிட்டல் வருவாங்க. அந்த டாக்டர் வந்து நம்ம ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டுனால அவங்க ஜோவியலா பேசும். அகைன் டாக்டர் சொல்றாங்க, இல்ல அந்த டாக் யாருமே கூட்டிட்டு போக வரல, அவர் டாகோட ஓனர் யாருன்னே தெரியல, ஹீரோவும் கூட்டிட்டு போல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்றாங்க. ஹீரோயினுக்கு ஒரே கஷ்டமாயிடுது, ஏன் இப்படி பண்றாங்க, ஹீரோ தானே இதோட ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு சரி நானே கொண்டு போய் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக் கூட்டிட்டு போறாங்க. இதே சமயத்துல பார்த்தா நம்ம ஹீரோ வந்து ஏதோ ஒரு பர்சன் கூட பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அவங்க பேசுறதுல இருந்து என்ன புரியுதுன்னா அந்த எதிர்க்க இருக்கிற பர்சனும் இன்னொரு ரைட்டர் போல இருக்கு. பட் இவங்க 2 பேருக்குள்ள ஏதோ ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்கு. என்ன ஏதுலாம் முழுசா தெரியல. பட் இவங்க 2 பேருக்கும் ஆகாதுங்கிறது மட்டும் நம்மளுக்கு நல்லா தெரியுது. அன்னைக்கு நைட்டு வந்து எப்படி இருந்தாலும் அந்த டாக் அவங்க வீட்டுல வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த டாகை கூட்டிட்டு ஹீரோ கிட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட வீட்டுக்கு வராங்க. கரெக்டா வந்து ஹீரோ வீட்டுக்கு வந்தோடனே அகைன் அவங்களுக்கு மட்டும் தானா டோர் ஓப்பன் ஆயிடுது. இவங்களும் டாகை கூப்பிட்டுட்டு மெயின் டோருக்கு வந்துடுறாங்க. மெயின் டோருக்கு வந்து திரும்பவும் கதவு தட்டுறாங்க. நம்ம ஹீரோ திறக்கிறாரு. உனக்கு மட்டும் எப்படி தான் டோர் ஓப்பன் ஆகுதுன்னு தெரியல, எப்படி வர அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எதுக்கு இங்கே வந்திருக்க திரும்பவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை உங்க டாகை திரும்ப கொடுத்துட்டு போலாம் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்றாங்க. நான் தான் சொல்றேன்ல இது என் டாகே கிடையாது, திரும்ப என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கத்துறாரு. இல்ல இவ்வளோ பெரிய வீடு வச்சிருக்கீங்களே அதுல இந்த டாகை வச்சுக்கிட்டா என்ன குறைஞ்சிடவா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. நம்ம ஹீரோக்கு செம்மையா கோவம் வருது. உனக்குலாம் சொன்னா புரியவே புரியாதா, மரியாதையா வெளியில போயிடு, இனிமே இங்க வரவே வந்துடாது, இந்த டாகையும் எடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு கதவை மூடிடுறாரு. ஹீரோயினும் சோகமா அந்த டாகை பிடிச்சிட்டு ரிட்டர்ன் திரும்பவும் அவங்க வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. எங்க இந்த டாகை வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த டாகை பிடிச்சிட்டு சரி அவங்க வீட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கிற சமயத்துல சப்வே ரெஸ்டாரண்ட்டை பாக்குறாங்க. பார்த்தவொடனே ஹீரோயின் வந்து எதையோ நினைச்சு பாக்குறாங்க.
காட்டுறாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நம்ம ஹீரோயின் வந்து அந்த சப்வே ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்க ஹீரோவை மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நினைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. இந்த டைம்ல இந்த டாக் வந்து திரும்பவும் முரண்டு பிடிச்சிட்டு அவங்க கையில இருந்து எஸ்கேப் ஆயிட்டு திரும்ப ஹீரோ வீட்டுக்கே ஓடி வந்துருது. ஸோ அந்த டாகை கேட்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோயினும் பின்னாலே ஓடிட்டே இருக்காங்க. இந்த சமயத்துல கரெக்டா பார்த்தா நம்ம ஹீரோட வீட்டுல வந்து சடனா ஏதோ வித்தியாசமா நடக்குது. என்னடான்னு பார்த்துட்டு ஹீரோவே செக் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தா எவனோ ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கான். வந்து கரண்ட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஹீரோவை கன் பாயிண்ட்ல நிக்க வச்சு மிரட்டுறான். ஏன் கதையவா திருடி எழுதுற, நீலாம் உயிரோடவே இருக்கக்கூடாது, செத்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கன் பாயிண்ட்ல வச்சு மிரட்டிட்டே இருக்கான். ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம கரெக்டா அப்படியே உட்காந்துட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல நம்ம ஹீரோயின் வந்துடுறாங்க. ஹீரோயின் வந்து கன் வச்சுட்டு இருக்கவனே அடிச்சு கீழே தள்ளிட்டு அவனுடைய கன்னையே எடுத்து அந்த ஆளோட தலையிலேயே வச்சு கன்னை பாயிண்ட் பண்ணி நிக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்படி நிக்க வச்சுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஏதோ இல்யூஷன் தோணுது. அவங்க வேற ஏதோ இடத்துல வந்து கன்னு கையில பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் இல்யூஷன் தோணுது. அப்பதான் நம்மளுக்கு ஒரு வாய்ஸ் ஓவர்ல சொல்றாங்க, நம்ம ஹீரோயின் வந்து ஒலிம்பிக்ல கன் ஷூட்டிங்ல செலக்ட் ஆன ஒரு பர்சன். பட் அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இந்த மாதிரி கன்னை தொடும் போதெல்லாம் ஏதோ இல்யூஷன் தோணுது. ஸோ அவங்களால கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த ஷூட்டிங்லாம் கரெக்டாக பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அதையே ட்ராப் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. கரெக்டாக அந்த கன்னை அவங்க பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு இந்த இல்யூஷன்லாம் தோணிக்கிட்டே இருக்கு. அப்படியே இந்த எபிசோட் முடியுது. ஸோ அடுத்து என்னாச்சு? ஹீரோயின் ஹீரோவை காப்பாத்தினாங்களா? அந்த வந்தது திருடனா இல்ல வேற யாரு? எதுக்கு தேவையில்லாம அவன் கதையை இவங்க திருடினாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சடனா நடுவில் இல்யூஷன் வருது அப்படின்னு எல்லாத்தையுமே தொடர்ந்து வர எபிசோட்ல பார்க்கலாம். தேங்க்யூ.